அப்படி என்ன டவுட் பேபி? அம்மா கடைக்கு போய் 4 நாட்டு கோழி முட்டை வாங்கிட்டு வர சொன்னாங்க ப்ரோ. நான் எந்த நாடுன்னு தான் கேட்டேன், அதுக்கு போய் அடிக்க வராங்க. ஹே கியூட் பேபி, இன்னைக்கு என்ன சொல்ல போற? நல்லவங்க சிரிப்புல கடவுளை காணலாமாமே, அதுக்காக என்ன கூப்பிட்டு அடிக்கடி சிரிக்க சொல்றாங்க ப்ரோ. ஒருத்தர் சாப்பிட்டதுக்கு முன்னாடி ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்டாராம். ஏன்? ஏன்? அவங்க அப்பா அவரை வேர்வை சிந்தி சாப்பிட சொன்னார். என்ன பேபி போனத்து பார்த்துட்டு இருக்கீங்க? நாம சும்மா இருக்கும்போது போனே வராது, ஆனா சார்ஜ் போட்டா மட்டும் எப்படி தான் மிஸ் கால்லாம் இருக்குன்னு தெரியல. டேய், உங்க டீச்சர் வராங்க, போய் ஒளிஞ்சுக்கமா. ஐயோ பாட்டி, முதல்ல நீ போய் ஒளி. நீ செத்துட்டதா சொல்லிட்டா லீவ் போட்டிருக்கேன். எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க, நான் தான் கேட்கல. என்ன சொன்னாங்க? அதை தான் நான் கேட்கலன்னு சொன்னேன்னு சொன்னாங்க.